Papu, Kanna, listen here. This is Ruby Teresa. Factorization by taking out the common binomial factor from each term. What factor? Binomial factor. First, you should know what is meant by binomial. You have to recall it. Yes. An expression which have two terms. An expression which have two terms is called binomial. Understand? You want to recall it? Just if you want me to write also, I can write it. What is it? An expression which contains or is contain. Everyone will read it. An expression which contains. An expression which contains how many terms? Only two terms is called, very good, binomial. So you are going to taking out the common binomial factor. Let us go for the first problem. புரியுதடிக்கன பைனாமியல் ஃபேக்டர் வெளியில் எடுக்கிறோம். பைனாமியல் ஃபேக்டர்னா என்னன்னா, பைனாமியல் அப்படின்றது ஒரு எக்ஸ்பிரஷன்ல ரெண்டு டேர்ம் இருக்கும். புரியுதுங்களா? இப்ப இந்த 2x plus 5ன்றது என்னது? பைனாமியல். x minus yன்றது என்னது? பைனாமியல். 4yன்றது, வெரி குட், ஹூ செட்? மோனாமியல். Only one term, an expression which contains only one term is called monomial. இது என்னது? Binomial. X minus y என்றது binomial. So, which one is common here? First you write the problem. 2x plus 5 into x minus y plus 4y into x minus y. So, which factor is common here? Which one is common? Very good. X minus y. X minus y. This is common, isn't it? So, you are going to take x minus y outside. Taking out the common binomial factor. X minus y you are taking out. So what is remaining here? Very good. First open the bracket. 2x plus 5. Next, what is the symbol? Plus. What is remaining here? 4y. Do you follow, every one of you? So what is common here? X minus y is common. Understand? Since it is addition, no need to put the bracket. How can you write this? 2x plus 5 plus 4y. Do you follow first problem? That is clear. Belongs to first one only. Taking the common factors outside. That's all. Understand? From this term, you are taking x minus y. From this term, you are taking x minus y. So, x minus y is common. So, x minus y into 2x plus 5 plus 4y. Because since it is addition, I removed the bracket here. Do you follow? Suppose if you want to change and write also, you can write like this. 2x plus 4y plus 5. This is also not wrong. Do you follow? Shall we go to the next problem? Second one. What is it? 3n into p minus 2 plus 4 into 2 minus p. Here p minus 2, here 2 minus p. Actually, if you are writing 2 minus p, then it will be common, isn't it? How can you change this? That is 2 minus p. While you are changing the position, the value, it should not be changed. If a p minus 2 is not
1 சொல்லுவோம் டிகன் ஆனா இங்க 2 minus p இருக்கு அப்ப நான் என்ன பண்றேன் இங்க பாருங்க minus புரியுதுங்களா minus 1 actually இது minus காமனா அப்ப இங்க என்ன வரும்னா minus 2 இது என்ன ஆயிடும் plus p you are taking minus as a common one मैनस இங்கேயும் மைனஸ் இருக்கு சோ just you are taking common minus what is remaining here minus 2 plus what is it p do you follow or not புரியுது அடிக்கண்ண இப்போ இத எப்படி எழுதலாம் minus p minus 2 minus p minus 2 மிஸ் நீங்க இங்கேயே செஞ்சிருக்கலாம்ல அப்படினா செய்யலாம் அடிக்கண்ண பட் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணனும் நீ புரியுதுங்களா இப்போதான் இந்த மைனஸ் எல்லாம் காமன் எடுக்கிறது வந்து இப்போதான் லேர்னே பண்றீங்க அப்ப அதனால இது தெரிஞ்சுக்கணும்ன்றதுக்காக இங்க எவ்வளவு ஸ்டெப் செஞ்சா இது திரும்பி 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 எழுதிட்டு வரும்போது கன்ஃபியூஸ் ஆகும் இப்போ பாருங்க நவ இங்க போட்டுறோம் 3n p minus 2 இங்க நல்லா கவனிக்கணும் இங்க பாருங்க மைனஸ் னு போட்டுப்போமா அப்ப இது என்ன பண்ணனும்னா கவனிங்க பிளஸ் 4 into minus of p minus 2 understand பண்றதுக்காக தான்டா நான் இதெல்லாம் எழுதுறே இல்லடி டைரக்டா minus 4 னு போட்டுட்டேன் இப்போ நல்லா கவனிக்கணும் இங்க p இங்க நல்லா கவனிங்க plus into minus minus actually 3n p minus 2 plus into minus minus actually இங்க 1 னு வெச்சிட்டோம்னா இன்னும் ஈஸியா இருக்கும் இந்த இடத்துல என்ன வெச்சுக்கலாம் நம்ம minus 1 அப்படினு வெச்சோம்னா இன்னும் ஈஸியா இருக்கும் புரியுதுங்களா இங்க minus into minus னு எடுக்கறோம்ல புரியுதுங்களா 1 actually plus into minus minus உங்களுக்கு 1 எல்லாம் कंफ्यूज ஆகுதுனே எடுக்க தேவையில்லை புரியுதுங்களா அடிக்கண்ணே minus 1 into minus 2 plus புரியுதுங்களா இங்கேயும் அப்படிதான் minus p இங்க வந்து plus வெளியில எடுத்த plus into minus minus அதனால தான் நான் 1 னு எடுக்கல வெறும் சிம்பல மட்டும் எடுத்தேன் ஏனா குழந்தைகளுக்கு அதெல்லாம் कंफ्यूज ஆகும் இப்போ plus into minus minus அப்ப இங்க என்ன வரும் 4 into இது மல்டிப்ளை ஆயிடுச்சு அப்ப இங்க என்ன வரும் p minus 2 அப்ப வாட் இஸ் காமன் ஹியர் p minus 2 p minus 2 p minus 2 you are taking outside as a common factor binomial factor two terms are here binomial factor so what is remaining here 3n here what is remaining minus 4 புரிஞ்சுதா அடிக்கண்ணே புரியுதா புரியலையா அதனால நல்லா புரிஞ்சுக்கோங்க இது ஆக்சுவலா இவ்வளவு காம்ப்ளிகேட்டடா செய்யணும்ன்றதுல சிம்பிளாவே கூட செஞ்சுக்கலாம் அடிக்கண்ணே ஒண்ணும் இல்லைங்க பாருங்க 3n pn minus 2 plus 4 into 2 minus p ஆனா கான்செப்ட் வந்து அண்டர்ஸ்டாண்ட் ஆகும் நீ ஏ மைனஸ் எடுக்கணும் இப்ப இந்த இடத்துல என்ன இருக்கு 3n p minus 2 இங்க எனக்கு என்ன வரணும் p minus 2 னு வரணும் அப்ப இந்த minus p இங்க வரும்போது என்ன ஆகுது plus p ஆகுது இந்த plus 2 இங்க வரும்போது என்ன ஆகுது minus ஆகுது அப்ப இங்க என்ன வரணும் minus ஆல மல்டிப்ளை ஆகும் புரியுதுங்களா புரியுதா புரியலையா இது என்னது மைனஸ் ஆல மல்டிப்ளை ஆகும்போது மைனஸ் 4 இன்டூ இது மைனஸ் 2 வருதா புரியுதுங்களா புரியலையா இது என்னன்னு வருது மைனஸ் 2 பிளஸ் பி ஆர் அலிட்ட புரியுதா அடிக்கணும் இது என்ன ஆகுது ஆனா வேல்யூ மாறாது பாருங்க மைனஸ் இன்டூ மைனஸ் பிளஸ் ரைட்டா பிளஸ் இன்டூ மைனஸ் மைனஸ் வேல்யூ மாறக்கூடாது வைல் யூ ஆர் ரீஅரேஞ்சிங் த வேல்யூ இட் ஷுட் நாட் பி சேஞ்ச் வேல்யூ மாறக்கூடாது அதனால இத என்ன பண்ணிக்கிறீங்க மைனஸ் னு மாத்திக்கிறீங்க வேற ஒண்ணும் இல்ல புரியுதா அடிக்கணும் இந்த பிளஸ் நம்ம என்னன்னு பண்ணிட்டோம் எப்பவுமே மைனஸ் கொடுத்தா பிளஸ் ஆ மாத்துவோம் மைனஸ் கொடுத்தா என்ன பண்ணுவோம் பிளஸ் ஆ மாத்துவோம் இதேதான் ஆடிட்டிவ் இன்வர்ஸ் சொல்ல போனா திஸ் இஸ் நதிங் பட் வாட் ஆடிட்டிவ் இன்வர்ஸ் ரைட்டிங் தி சேம்
thing. You are writing the same expression, changing the symbols. But plus 2 na enna varanum? Minus 2 nu varum. Minus p na enna varanum? Plus p nu varum. Puriyuda? Indha addition enava maariruchu? Inga subtraction ah maariruchu. புரியுதாடி கண்ணு? புரிஞ்சுதா புரியலையா? நம்ம வந்து சப்ட்ராக்ஷனா தான் அடிஷனா மாத்தி இருக்கோம். இங்க அடிஷனா சப்ட்ராக்ஷனா மாத்திரம், அவ்வளவுதான். அதனால இது மாதிரி கான்செப்ட் புரியும் அப்படின்னா இப்படி செஞ்சுக்கோங்க. புரியுதுங்களா? யூ ஆர் கன்வெர்ட்டிங் திஸ் அடிஷன் இன்டு சப்ட்ராக்ஷன் பை ரீரைட்டிங் திஸ் அஸ் அ ஆடிட்டிவ் இன்வர்ஸ். புரியுதுங்களா? இப்ப நமக்கு என்ன வரும் இங்க பாருங்க, அதுவுமே டைரக்டா எழுதலாம், இருந்தாலும் கொஞ்சம் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுங்க. மைனஸ் 4 இன்டு பி மைனஸ் 2. Now what is common? P minus 2 is common. Right? அடுத்தது என்ன வரணும் இங்க? What is remaining? 3n. இங்க what is remaining? Minus 4. புரியுதாடி கண்ணு? இப்ப இது ரெண்டு additive inverse, வேற ஒன்றும் கிடையாது. Right? இந்த இடத்துல இது என்ன ஆகுது? அடிஷன் இருந்தது இங்க என்ன ஆயிடுச்சு? சப்ட்ராக்ஷன் ஆகுது. அப்ப சப்ட்ராக்ஷனா மாத்தும் போது இங்க வந்து ஆடிட்டிவ் இன்வெர்ஸ் மாறும். புரியுதுங்களா? இதனுடைய ஆடிட்டிவ் இன்வெர்ஸ். ஆடிட்டிவ் இன்வெர்ஸ் அது ஒன்லி சிம்பிள்ஸ் ஆர் சேஞ்ச். யூ ரைட்டிங் தி டம் அண்ட் சேஞ்சிங் தி சிம்பிள். புரிஞ்சுதாடி கண்ணன்? ரைட். அதனால இப்படி செய்யணும்னாலும் செய்யுங்க, இல்ல மிஸ் இப்படி செய்யணும்னாலும் செய்ய. கண்ணன் நான் தான் சொல்றேன், உங்க திறமை என்ன, உன்னுடைய இது என்ன, அதை பேஸ் பண்ணி நீங்க கணக்கை சூஸ் பண்ணுங்க. இது ஈஸி கண்ணு. ஆக்சுவலா ஆடிட்டிவ் இன்வெர்ஸ் டக்குன்னு எனக்கு அது இதை சொல்லி கொடுத்துட்டு இதை சொல்லி கொடுத்துருக்கணும் ஆக்சுவலா. புரியுதுங்க? இதுதான் சிம்பிள் என்னை பொறுத்த வரைக்கும். இல்ல மிஸ் இது அண்டர்ஸ்டாண்ட் ஆச்சுனாலும் இதை செஞ்சுக்கோங்க, ஒன்றும் தப்பெல்லாம் கிடையாது. ரைட் ஆடி கண்ணு? தேங்க்யூ.